ஒருத்தவங்க சொன்னாங்க, சத்குரு இருக்கும் போத குரு ஏன் தேடி போற? சொன்னவங்க அவங்க சொன்னவங்க, ஆனா அவங்களே ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ எனக்கு அது விஷயம் எனக்கு புரியல. அதை நான் கண்ணால் பார்க்கும்போது காதால் கேட்கும் போது இட்ஸ் லைக் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அப்போ என்ன ரெக்கக்னிஷன் தான் இம்பார்ட்டன்டா? அதை நினைக்காத. டெம்பரரி லைஃப் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். லெசன் நீட் டு பி லேர்ன். லெசன் நீட் டு பி லேர்ன்டு. there's no shortcuts. நம்ம தூக்கி வைக்கும் போது நம்மளோட ஷோல்டரில் நம்மளுக்கே 100% கரமாக இருக்கு. அதுக்கு மேலே நம்ம கல்யாணம் பண்ணிட்டாக்கா 50% ஃப்ரம் நம்ம